வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தேனி கிச்சனில் புழுங்கல் அரிசியை வச்சு ஒரு வித்தியாசமான பால் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். தேனி கிச்சன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அமுக்குங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். பால் கொழுக்கட்டைக்கு தேவையான பொருள் இது இட்லி அரிசி. இதில் 2 உலக்கு எடுத்திருக்கேன். இது அரைக்காப்படி உலக்கு. இது 200 கிராம் பிடிக்கும். இதில் 2 உலக்கு எடுத்திருக்கேன், 400 கிராம். அதே அளவுக்கு வெல்லம் 400 கிராம். கொஞ்சமாக பொட்டுக்கடலை, ஒரே ஒரு பீஸு சுக்கு, கொஞ்சமாக மிளகு, ஒரே ஒரு 4 ஏலக்காய். இதுக்கு அரை முடி தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு டம்ளர் பால். இதை ஊற வைக்க போகிறோம். வாங்க. இப்போ நாம் எடுத்த அரிசியை 3 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இந்த அரிசியை எப்படி கிரைண்டரில் அரைக்கலாம்னு பார்ப்போம். இப்போ எடுத்த அரிசியை ஆட்ட போகிறோம். முதல்ல கிரைண்டரில் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்லா வெண்ணெய் போல் ஆட்டணும். ஆட்டுறதுக்கு ஒரு 20 நிமிஷம் ஆகும். மாவு 3/4 பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் உப்பு போடுறேன். இந்த உப்பு எதுக்காக போடுறோம்னா மாவு சப்புன்னு இல்லாமல் இருக்கிறதுக்காகவும் இனிப்புக்கு சுவையை கூட்டி கொடுக்கறதுக்காகவும் இந்த உப்பை போடுறோம். இப்போ மாவு நல்லா ஆட்டியாச்சு, நல்லா வெண்ணெய் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ கிரைண்டர்லேருந்து பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ நம்ம ஆட்டின மாவை வலித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை இப்போ வடைச்சட்டியில் ஊற்றி வதக்கணும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணுறேன். இந்த மாவில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விடுறேன், அப்போ தான் ஒட்டாமல் இருக்கும். கொஞ்சமாக தான். ஏன்னா இந்த நல்லெண்ணெய் விட்டால் ஒட்டாமல் வரும். அடுப்பு சூடு ஏறட்டும், நல்லா வடைச்சிட்டு சூடு ஏறட்டும். இப்போ நல்லா கிண்டணும், கைவிடாமல், கட்டி இல்லாமல் நம்ம கொழுக்கட்டை உருட்டுற அளவுக்கு கிண்டி எடுக்கணும். மாவை நம்ம கொழுக்கட்டை உருட்டுற மாதிரி உருட்டுற அளவுக்கு இதை நல்லா இப்படி சுருட்டி எடுக்கணும். அந்த மாதிரி வரும். நம்ம போட்ட மாவு பாத்திரத்தில் ஒட்டாமல் வரணும். அப்போதான் மாவு பதம்னு தெரியும். கொழுக்கட்டைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த பாருங்கள், நம்ம உருட்டுற அளவுக்கு இப்படி வந்துடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மாவை தட்டு போட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வைக்கணும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ மாவு ஆறிடுச்சு, உருட்டுற பதத்துக்கு இருக்குது. இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து இதே போல் போய் உருட்டியே எடுத்துகிட்டு வர்றேன். இப்போ நம்ம வதக்கி எடுத்த மாவை இதே போல் உருண்டையாக உருட்டி எடுத்துகிட்டு வந்துட்டோம். நம்ம எடுத்து வச்சுருந்த சுக்கு, மிளகு, ஏலக்காய், பொட்டுக்கடலை, இதை எல்லாத்தையும் பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்து வெல்லத்தை பாகு காய்ச்சலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டேன். வெல்ல பாகு காய்ச்சறதுக்கு ஒரு 1/2 டம்ளர் தண்ணி விடுறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த வெல்லத்தை இதில் போட்டு இந்த கட்டி கரையணும். பாகுலாம் காய்ச்ச வேணாம், கட்டி மட்டும் கரைஞ்சா போதும். இதில் இருக்கிற கல் மண் வடிகட்டுறதுக்காகத்தான் இதை நம்ம இந்த அடுப்பில் வைக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் ஆகும், கரையட்டும். நம்ம போட்ட வெல்லமெல்லாம் கரைஞ்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ நம்ம சலடையில் பாலை வடிகட்டுறோம்.
இதில் எவ்வளோ மண் இருக்குதுன்னு பாருங்கள். அதுக்காகத்தான் நம்ம காய்ச்சி வடிகட்டுறோம். இப்போ நான் பால் கொழுக்கட்டை ரெடி பண்ண போகிறேன். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கேன். அடுப்பு ஆன் பண்ணுறேன். ஒரு செம்பு தண்ணி விடுறேன். இந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதித்த பிறகு பார்க்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாகவும் தண்ணியில் போடணும். இந்த உருண்டையை மொத்தமாக போட்டுறக்கூடாது. மொத்தமாக போட்டால் ஒன்று சேர்ந்துக்கிறோம். இப்போ நம்ம போட்ட உருண்டை கொதிக்குது. அது கொதி வந்த பிறகு தான் அடுத்து கொஞ்சம் போடணும். அடுத்து கொஞ்சம் நேரம் கழித்து தான் கரண்டி விடணும். கரண்டி விட்டோம்னா ஒட்டிக்கிறோம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம போட்டது நல்லா கொதிக்குது. இப்போ மிச்சம் இருக்கிறதெல்லாம் போடுறேன். இப்போ நம்ம போட்ட உருண்டையெல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எப்படி கரெக்டாக இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா இருக்குது. இந்த ஸ்டேஜில் நாம் ஒரு டம்ளர் பால் எடுத்து வச்சுருக்கோம்ல, இது வந்து காய்ச்சாத பால், ஃப்ரெஷ் பால். இதை ஊற்றுறேன். இதில் ஊற்றிட்டு நல்லா கலக்கிடலாம். இப்போ பால் கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. நாம் வடிகட்டின பாலை இதில் விடுறேன். நல்லா நல்லா ஒன்று சேர்ற மாதிரி கிண்டி எடுக்கணும். நல்லா கிண்டணும். இது கிண்டிக்கிட்டு இருக்க நேரத்துலேயும் நாம் மிக்சியில் பவுட்ரு பண்ணதை கொஞ்சமாக தண்ணியில் கலக்கி எடுத்துக்கலாம். கலக்கி எடுத்து இதில் விடணும். இப்போ நாம் மிக்சியில் பவுட்ரு பண்ண அந்த பொடியை இதில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இப்போ நல்லா கரைச்சி எடுத்துக்கிறணும். இப்போ நம்ம கரைச்சதை இதில் விட்டு நல்லா கலக்கி எடுக்கணும். இப்போ எல்லாம் போட்டு ஒன்றா கலக்கியாச்சு. நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய் துருவலை இதில் போட்டு ஒன்றா கலக்கி எடுத்தோம்னா பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நம்ம போட்டிருக்க சுக்கு, மிளகு, ஏலக்காயெல்லாம் நல்ல ஜீரண சக்தியை கொடுக்கும். சின்ன குழந்தைகளுக்கு கூட இதை கொடுக்கலாம். இப்போ நம்ம செஞ்ச புழுங்கல் அரிசி பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். நன்றி.